ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீஷோல இருந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். அதுதான் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேபி பிப்ஸ் தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டாக்டர் நம்ம ஷயான் குட்டிக்கு இந்த வீக்ஸ்ல இருந்து சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் இதை ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாட்டர் ப்ரூஃப்ங்க. நம்ம ரீயூசபிளும் பண்ணிக்கலாம். நம்ம துவைச்சு திருப்பி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது 3 கலர்ல அவைலபிள் இருக்கு. பிங்க், அப்புறம் எல்லோ, ப்ளூ கலர் 3 கலர்ல நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட் ஃபீடர் தாங்க வாங்கியிருந்தேன். இது ரெண்டும் சேர்த்து 120 ருபீஸ்க்கு தான் மீஷோல வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா மேலே ஒரு கேப் மாதிரி கொடுத்துட்றாங்க. நம்ம யூஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிற மாதிரி. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் டைப்ல கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். இதோட லிங்க் உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம ஷயான் குட்டிக்கு ஃபர்ஸ்ட் சாலிட் ஃபுட்டா என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.